ஹெலிகாப்டர் குதிக்கணும், இதுவே பண்ண முடியல, அதுல அப்ப நான் சொல்லிட்டேன் இல்ல நீ பண்ணாத, ரொம்ப ஆசையா இருந்தது போகணும் குதிக்கணும்னா. ஆனா அங்க இருக்கிற அந்த டீம்ல நிறைய விமன் தான், நான் தான் குதிப்பேன். அது ஏன்னா அது சிம்பிளா ஒண்ணுதான், இதெல்லாம் பண்ணணும் 30,000 40,000 செலவு, பஞ்சி ஜம்பிங் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணா ஜாலியா போய் ஃப்ரீயா பண்ணிட்டு வரலான்ட்டுதான் எனக்கு. ஆனா எனக்கு என்னன்னா இது அதுவும் ஒன் ஆஃப் தி ரீசன். பட் இவளும் வேண்டாம், இப்போ 2வது நாளே அடிபட்டா முடிச்சு போச்சு. ஒரு லேட்டரான எப்பயாவது நமக்கு ஏதாவது ரொம்ப கிரிட்டிக்கலானா அடிப்பட்டா கூட ஓகே, 2வது எபிசோடு அடிபட்டுச்சுன்னா இதாக காரணம் அமுச்சு வச்சுருவாங்க, வேணாம் அப்படின்ட்டு அதில் பண்ணேன். லைக் ஆல்மோஸ்ட் நான் தான் ஃபாஸ்ட்டாக பண்ணேன். பட் அவங்க வந்து டைமிங் கணக்கெலாம் வச்சு ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் போய் கேட்டேன், ஆனால் இல்லை நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கேன், எல்லாருமே சொன்னாங்க நீங்கள் தான் ஃபாஸ்ட்டுன்னு. இல்லைடா அது வேறு கேட்டகிரினா, சரி ஓகே டன். ஆனால் மார்க் வரும்டா உனக்கு. குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.